ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன கேம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்தியன் கார் அண்ட் பைக் டிரைவிங் 3D தான். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தீங்கன்னா இந்தியன் பைக்ஸ் டிரைவிங் 3D அப்படின்னு ஒரு கேம் போட்டிருக்கோம். அதுக்கடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் பைக் அண்ட் கார் டிரைவிங் 3D அப்படின்னு இருக்குது. இந்த கேம் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது பாருங்கள். அதை விட சூப்பராக இருக்கும் இந்த கேமு. அதோட சூப்பரானு சொல்ல முடியாது. ஒரு மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக பண்ணுறேன்னு சொல்லிட்டு மக்கள் பண்ணாங்க. இந்த வந்து நம்ம மனுஷனோட வியூ பார்த்திங்களா, ஒரு மாதிரி அந்த ஷேடிங்லாம் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த கார்லாம் வந்து நீங்கள் கேமுக்குள்ள வந்தீங்கன்னா இருக்காது. ஆனால் இது வந்து சும்மா ஆச்சு, அதாவது நான் வந்து வெயிட் பண்ணுறேன் என் தம்பி நினைக்கலாம். ஸோ நம்ம இந்தியன் பைக் டிரைவிங்கில் வந்து இந்த மாதிரி வெளியே போயிட்டு அப்படியே இருக்குது. ஸோ இப்போ வந்து இதோட சீட் கோட்ஸ்லாம் பார்க்கலாம். எனக்கு இதில் எதுவுமே தெரியாது. நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து பார்க்கலாம். ஹாய், வெல்கம் டு த சிட்டி, வாட்ஸ்அப், ப்ராக்ரஸ், என்னன்னு தெரில, சேவ். அதான் சேவ் பண்ணுறது கைஸ். இது வந்து இதுதான் ஃபோன் காலா? சுரேந்திரா நரேந்திரான்னு என்னடா இது? வால்பேப்பரா? வால்பேப்பர்லாம் இருக்கா? எனக்கு தெரியாது. நம்ம ஃபோன் காணதா? இல்லை, நம்ம ஃபோன் காணுது. இரு, இங்கே பாரு கைஸ், இந்த கேம் சூப்பர். வால்பேப்பர்லாம் பண்ணியிருக்காங்க. ப்ரொஃபைல்னா அந்த நார்மல் மோட், ஸ்லீப் மோட் எனக்கு புரியல. நார்மல் மோட் வந்து சேவ் பண்ணியிருக்காங்க. எனக்கு புரியல கைஸ். இது ரிங்டோன் சைலண்ட்ல வச்சுக்கிறேன். இதெல்லாம் இருக்குடா தீமா. அந்த இது செட்டிங்ஸ். இது வந்து ரெட், க்ரீன் வச்சாலும் ஆரஞ்சா? என்னடா கலர் வரும்? பிங்க் இருக்கு. நிறைய கலர் இருக்கு போல. இது வந்து இந்த கேமில் பயங்கரமாக இருக்குது. பட் இது வந்து செட்டிங்ஸில் இருக்க மாதிரி இருக்குது. அந்த கேமில் வந்து இல்லை, இதுலேயும் இருக்குது. அந்த கேமில் வந்து சீட் கோட்ஸ் வந்து அதெல்லாம் ஆர்ஜிஎஸ் இருக்கும். இன்னும் தர ஹேங்கா வைப்ரேட் ஆகவே இல்லையே. கைஸ், வைப்ரேட் ஆகவே இல்லை. ஸோ இது வந்து பேக் கவர் கலரா? இது கொஞ்சம் டார்க் ஆயிடுச்சு போகிறேன். பயங்கரம். க்ரீன் வைடானா இருக்கும், பிங்க். ஸோ கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா எல்லோவும் ஆரஞ்சும் சேர்ந்த மாசா கலர் மாதிரி இருக்குது, ஃபேண்டா கலர் மாதிரி இருக்குது. ஸோ பிங்க் வந்து ரொம்ப லைட்டாக இருக்குது, பர்பிள் ரொம்ப டார்க்காக இருக்குது, ப்ளூ இருக்குது, ரெட் இருக்குது, க்ரீன் இருக்குது, எல்லோ இல்லையாடா? இப்போ நார்மல் கலர் வந்து ப்ளூ கொஞ்சம் டார்க்காக இருந்துச்சு அது. ஆனால் இது சூப்பர் கைஸ், தீம்லாம் இருக்குது. ஃபோட்டோ என்னடா? அந்த கேமில் ஃபோட்டோ இருக்காதுல்ல கைஸ்? அந்த கேமில் ஃபோட்டோவே இருக்காது. இதில் பாருங்கள், இவன் மூஞ்ச பாருங்கள், சைடாக திருப்பியிருக்கான். ஃபோட்டோலாம் இருக்குது கைஸ் இந்த கேமில். அந்த காரை ஃபோட்டோ இருக்குது இந்த கேமில். நான் நினச்சி பார்த்ததோட நிறைய கூகுளா டீகுளா இருங்க கைஸ், நம்ம சேனலில் போட்டு பார்க்கலாம். பேப்ளேடிங் ஐயோ வராது. ஓகே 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 கைஸ், போட்டோம். ஏன்னா ஒன்றும் வரல கைஸ், அது சும்மா தான் போல். ஓகே, இப்போ நம்ம சீட் கோட்ஸ் போட ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு அஞ்சு சீட் கோடு ஏதோ இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா 4 5 6ன்னு நினைக்கிறேன். 4601 அப்படின்னு போட்டோம்னா என்னடா ப்ளஸ்ஸா? எனக்கு புரியல. இல்லை, அந்த காலா அமுக்குறீங்க. ஆம்புலன்ஸ் வந்து இந்த கேமில் இருக்காத நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை வந்து நம்ம பார்ட் 2 போடணுமான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுவோம். இதில் வந்து நாங்கள் நிறைய சீட் கோட் இருக்குது. இதில் பால்லாம் இருக்குது இந்த கேமில். ஸோ அடுத்து பேச எல்லா சீட் கோட வேறு மறந்து போயிடுது, ஞாபகப்படுத்தி வச்சுக்கணும். இல்லை பஸ்ஸு பார்த்தீங்கன்னா இந்தியன் பஸ்ஸா? பாரு, இல்லை இது வந்து இந்தியன் பஸ். ஓட்டு. அதுக்கடுத்து வந்து இது வேறு ஒன்று. அதுக்கடுத்து என்னதுடா? 6201 அதான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு 6201 தான். 62டாடா என்ன ஞாபகம் வச்சுருக்கேன். ஆமாண்டா, 6201 இப்போ ஐடு போடுற 6201 இது போட்டால் வந்து உங்களுக்கு என்ன வரும்? ஃப்ளையிங் ப்ரூமா? இதுவாடா? இருங்க இதில் நான் ஓட்டி பார்க்குறேன். டே என்ன இந்த அளவுக்கு இந்த கேமில் மேலே போக மாட்டேங்குது. ஓ
பயங்கரம்டா இந்த கேம். வீலிங் எடு அப்படியே. கைஸ் இது பயங்கரமா இருக்கு இந்த கேம். குடி. டேய் டேய் டேய். ஐயோ ஹெல்த் போயிடுச்சு போ. காலி. டேய் டேய் எப்பறா? கைஸ் அடுத்த சீட் கோட் போலாம். டேய் சண்டை போடாதடா. ஓகே. அடுத்த சீட் கோட் வந்து 6200. அதான் நினைக்கிறேன். வந்துடுறோம். டேய் இந்த ஃப்ளையிங் காரா? ஓ பைக் அது. எனக்கு ஒரு செகண்ட் டிராக்டர் மாதிரி தெரிஞ்சு. ஓகே கைஸ் இதில் வந்து அனிமல்ஸ்லாம் இருக்குது. சிங்கம், புலி இருக்கான்னு தெரில. ஆடு, மாச்சி தப்பாக போட்டேன், நடுவில் 0 போடல. ஸோ வந்து என்னது இது 4 5 0 7 போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன உடம்புனா பஃபலோ. என்னடா 2D ஷேப் மாதிரி இருக்குது கைஸ் இது பார்த்தா. சைட்லேருந்து பார்த்தா தான் 3D மாதிரி தெரியுது. இங்கே பாருங்க. இப்போ அப்படியே இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அட்டையில் அப்படியே வரைஞ்சி வச்சிருக்க மாதிரி தெரியும். ஓகே அடுத்த சீட் கோட் போடலாமா? ஓகேவாடா போடலாமா? அடுத்து வந்து இந்த டைம் ஒரு கார் சீட் கோட் போட போகிறோம். என்ன காராக இருக்கணும்? 2022 அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு இல்லை நிசான் ஜிடிஆர் அந்த கேம்லேயும் இது வந்திருக்கு. நம்ம வந்து வீடியோ போடலாம். ஸோ அது எல்லா அப்டேட்டும் சேர்த்து எல்லா இதுவும் சேர்த்து ஒரு வீடியோவாக போடலான்னு இருக்கேன். அந்த கேம் பிளே வந்து ரொம்ப நாளாகவே நம்ம வீடியோ போடலாம். ஸோ ஓகே அதுக்கடுத்து நம்ம என்ன போட போகிறோம்? இன்னொரு ஒரு கார் போட போகிறோம். 2023 2023 ஆக்சுவலாக இது இருக்கான்னு தெரியல கைஸ் எனக்கு. 2022ன்னு போட்டோம் நம்ம. இப்போ 2023ன்னு போட்டு பார்க்கலாம். கன்ஃபார்மாக ஏதோ வராது. வருதுடா. அது வேகன் ஜியா இல்லை ஜி வேகனு. கைஸ் இதை போய் வேகன் 2022 போடு. 22 போட்டாச்சுடா. ஜிடிஆரா இப்போ 2021 தான் நினைக்கிறேன். ஒரு பயங்கரமான சூப்பர் கார் வரட்டும். BMW இது இதில் கலர் சேஞ்ச் பண்ண முடியுமா? வெயிட் பண்ணு. கலர் சேஞ்ச் பண்ணலாம் அது அந்த கேமில். இதுக்கும் சீட் கோடு இருக்குது. ஸோ இந்த அளவு தான் எனக்கு இந்த கேம். அதுக்கடுத்து நல்லா அந்த சீட் கோடை கற்றுக்கிட்டு நான் வந்துடுறேன். என்னதுடா 6000 ட்ரெஸ் மாற்றுறது தானே கண்டுபிடிச்சேன். நான் யூடியூப்பில் பார்த்து கண்டுபிடிச்சேன். டேய் அந்த சைடுடா. ஷர்ட் 1 ஷர்ட் 2 ஷர்ட் 3 ஷர்ட் 4 என்ன இருக்குது? ஷர்ட் மட்டும் தானே இல்லையே. 6001 வேறு ஒன்று இருக்கும்ல. அப்போ 6002 ஒன்று இருக்கும். 1 ஓ ஃபஸ்ட்டு 1 போடணும். இப்போ ஷார்ட்ஸு பேண்ட்டுலாம் காமிக்க மாட்டாங்க. எல்லாம் மிலிட்ரி. இப்போ நம்ம ஆர்மி கைஸ் ஆகிட்டு 6002 தானே போடணும். ஆமாண்டா. நோ பேக் ஃபஸ்ட்டு பேக் வேணாண்டா. அது இதுக்கு செட்டே ஆகலை. இப்போ 2004 போடுவோம். 6000 தானே இது. 6 அப்புறம் ஷூ வருமா? 6004 ஷூ தானே. வர்றடா இது. வராது போல. சரி நான் ரைடு போகிறேன். வண்டியில் என்ன வண்டி இருக்குங்களா? எந்த வண்டி நம்ம நிசான் ஜிடிஆர். இல்லை நிசான் போகலாம். எல்லாமே பிடிச்ச வண்டி இது. ஒரு பெயிண்டே அடிக்காத மாதிரி இருக்குது. அந்த கேமில் நல்லா அட்ராக்டாக இருக்கும். நான் இந்த வண்டியில் போகிறேன். பிடிச்ச வண்டி இருக்குது. இன்டீரியர் எப்படி இருக்குது கைஸ்? ஆனால் இது நடுவில் ஒரு ஸ்லோ மோஷன் வீடியோ முடிச்சுக்கலாம். பாட்டு எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. வீட்டுக்குள்ளே போகலாம். வீட்டை சுட்டி. இது வந்து சும்மா கேம்